மெடிக்கல் ஆன்லைன் இந்தியா இணையவாசிகளுக்கு வணக்கம். I'm Physiotherapist R.Karthik Subramaniyam, Lakshana Physiotherapy and Rehabilitation Center Managing Director. The chiropractic and dry needling and the marila இருக்குல என்ன மாதிரி டெக்னிக்ஸ் இருக்கு இல்ல இப்போ யாருக்கெல்லாம் கொடுப்பீங்க? நீங்க நல்ல क्वेश्चन இது. chiropracticங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்போ அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சுங்களேன். ஆக்சுவலி யூஎஸ்லலாம் அதெல்லாம் ரொம்ப ஓல்டு டெக்னிக். பட் இந்தியா பொறுத்தளவுக்கு chiropractic வந்து இப்போ அட்வான்ஸாக வந்திருக்கு. அதுவும் ஃபிசியோதெரப்பியில் ஒன் ஆஃப் த பார்ட் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பிகாஸ் நிறைய பேர் ஃபிசியோதெரப்பி பிபிடி முடித்ததுக்கப்புறம் மாஸ்டர் டிகிரிக்கு chiropracticக்குன்னே ஃபர்தராக ஸ்வீடன் போகிறாங்க, ஆஸ்திரேலியா போகிறாங்க, யூகேல போகிறாங்க. அந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட கொலீக்ஸு இல்லை இவங்க போயிட்டு அவங்க அப்ராட் போயிட்டு அப்டேட் பண்ணிவிட்டு வந்துட்டு அவங்க அந்த கோர்ஸ் முடிச்சுட்டு இங்கே வந்துட்டு அவங்க எங்களுக்கு டீச் பண்ணுறாங்க ஹவ் டு ரெடியூஸ் த பெயின் அப்படி. பிகாஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐஎஃப்டி, அல்ட்ராசவுண்ட் தெரப்பின்னு இருக்குது, லேசர் இருக்குது, எல்லாமே ஒரு எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட ஒரு மொடாலிட்டி தான் வச்சுக்கிங்களேன். பட் chiropracticங்கிறது நீங்கள் வந்துட்டு எந்த ஸ்ட்ரக்சர் டைட்டாக இருக்கோ, இன்கேஸ் நெக் பெயின் வராங்கன்னு வச்சுங்களேன், எந்த ஸ்ட்ரக்சர் டைட்டாக இருக்கோ அந்த ஸ்ட்ரக்சரோட அலைன்மெண்ட்டை நார்மலைஸ் பண்ணிட்டாவே பெயின் குறையுதுங்கிறது அந்த கான்செப்ட்டு. அது நெக்காக இருக்கட்டும், பேக்காக இருக்கட்டும், நீயாக இருக்கட்டும், அந்த அலைன்மெண்ட்டை பேக் டு நார்மல் கொண்டு வந்துட்டேன். அது வந்து ஒரு சிட்டிங்கில் நடக்காது. நீங்கள் வாட்ஸ்அப்லலாம் பார்த்துருப்பீங்க, டக்குன்னு கழுத்தை திருப்புவாங்க, பேக் அப்படி முடிப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஆடுக்காக கொடுக்குறது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. பட் எல்லாருக்கும் அதே மாதிரி அப்ளிகபிளான்னு கேட்டிங்கன்னா அந்த மூமெண்ட்டோ இல்லை அந்த த்ரஸ்ட்டுன்னு சொல்லுவோம், அந்த மூமெண்ட் எல்லாருக்குமே அப்ளிகபிள் வராது. சில பேருக்கு தான் அப்ளிகபிளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது வந்து பேஷண்ட்டோட ப்ராப்பர் அசஸ்மெண்ட் ரொம்ப முக்கியம். அசஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன மாதிரி டெக்னிக் யூஸ் பண்ணணும் ரொம்ப முக்கியம். ஏன்னா பிகாஸ் சில பேர் 60 வயசுக்கு மேலே வரவங்கள ஆஸ்ட்ரியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவோம், போன் வீக்னஸ் இருக்கும். நம்ம ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கிங்களேன், அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு வேறு ஏதாவது காம்ப்ளிகேஷன் ஆகிடக்கூடாது. ஸோ அதனால் பேஷண்ட்டை ப்ராப்பராக அசஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி chiropractic பண்ணுவோம். நெக்கு, பேக்கு, ஷோல்டர், சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஷோல்டர்லாம் தூக்க முடியாமல் வருவாங்க. நார்மலாக நாங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட். ஆனால் chiropractic பண்ணுறப்போ கெட்டிங் குட் இம்ப்ரூவ்மெண்ட். ஈவன் ஒரு 3rd day 4th day மேலே அவங்களுக்கு வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 80% அவங்களை அச்சீவ் பண்ணிடலாம். அட் த சேம் டே பேஷண்ட் கோஆப்ரேஷன் முக்கியம். ஏன்னா நம்ம எல்லாமே ஃபோர்ஸ் பண்ணி பண்ணிட முடியாது. அது ஒன்று. ரெண்டாவது முல்லிகன் ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த கான்செப்ட் பார்த்திங்கன்னா டூயிங் வெல் அண்ட் குட். ஓகேங்களா? அதுலேயும் வந்து உங்களோட பேக்கு, நெக்கு எல்லாமே, பிகாஸ் எல்லாமே டெக்னிக் தான். அதாவது நம்ம ஊரில் அந்த காலத்தில் வர்மக்கலைன்னு சொல்லுவோம், இப்போ யாரும் அது பண்ணுறதில்ல. பிகாஸ் யாரும் சொல்லியும் தரல. அதே மாதிரி தான் அவங்க அதோட கான்செப்ட்னு வச்சுக்கங்களேன். பட் நம்ம இந்தியாவில் அது வந்து ஃபேமஸ் ஆகலை, யாரும் ப்ராப்பராக சொல்லித்தரல, அதை அப்டேட் பண்ணலை. பட் அப்ராடில் பார்த்திங்கன்னா அட் த சேம் டைம் அவங்களோட இந்த கான்செப்ட் எல்லாம் மோரார்லெஸ் நம்மளோட வர்மக்கலையோட ஒத்து தான் போகுது. chiropractic இது எல்லாமே. ஓகேங்களா? அவங்க வந்து கால் மாத்திரை, அரை மாத்திரைன்னு சொல்லிட்டு முடிச்சுக்கன்னு சொல்லுவாங்க. அதே கான்செப்டில் தான் நாங்கள் வந்து மெய்க்லாண்டுன்னு ஒரு டெக்னிக் சூஸ் பண்ணுறோம். அவங்களும் பார்த்திங்கன்னா கிரேட் யூஸ் பண்ணுவாங்க, grade 1, grade 2, grade 3ன்னு. ஆனால் வர்மாவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கால் மாத்திரை, அரை மாத்திரை, முக்கால் மாத்திரை, ஒரு மாத்திரை, அவங்களுக்கு ப்ரெஷர் யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. ஏன் நம்ம இந்தியாவில் இது டெவலப் ஆகலன்னு எனக்கு அது தெரியல. பட் ஆனால் இது எல்லாமே நம்மளோட ட்ரெடிஷ்னல் ட்ரீட்மெண்ட்டோட ஒத்து போகுது. பட் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் அட் ப்ரெசண்ட்டு. ஸோ உங்களுக்கு வேறு மிஷினரியை டிபெண்ட் பண்ணாமல் ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணுறப்போ தி பெஸ்ட்டாக இருக்குது. ட்ரை நீலிங் பற்றி கேட்டிங்க இல்லையா? ட்ரை நீலிங்கும் அது வந்து ரொம்ப பெஸ்ட்டு மெத்தடு. பிகாஸ் வந்து அதில் வந்து லைக் அக்குபஞ்சர் மாதிரி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை நீலில் எங்கே பெயின் இருக்கோ, சம்டைம் நாங்கள் சொல்லுவோம் டெண்டர்னஸ்ன்னு சொல்லுவோம், சில ஸ்பாட்டில் ஹார்டாக இருக்கும். அந்த ஹார்ட்னஸை ஈவன் தோ நாங்கள் மயோஃபேஷியல் ரிலீஸ்ன்னு சொல்லுவோம், எல்லாத்துலேயும் ட்ரை பண்ணுவோம் அந்த மசிலை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. அப்படி முடியாத பட்சத்தில் நாங்கள் அந்த ட்ரை நீடில் சூஸ் பண்ணுவோம். நோ மெடிசன், நத்திங். அந்த நீடில் காப்பர் நீடில், அது டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த பிளேஸ். இன்கேஸ் ரொம்ப சின்னதாக இருந்தால் அதாவது வித்தின் 1 centimeter அந்த பிளேஸை ரீச் ஆகும்னா சின்ன நீடில் யூஸ் பண்ணுவோம். சில பேஷண்ட்ஸ்க்கு பம்ப்லேயோ இல்லை அவங்களோட தைஸ்லாம் இருக்குன்னா ஒரு 5 centimeter 3 centimeter மேலே நீடில் தான் சூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உள்ளே போய்ட்டு அந்த நாடுல்ஸை ரிலீஸ் பண்ணுறோம். அதுலேயும் நல்ல ரிலீஃப் இருக்குது. பெஸ்ட் மெத்தட் ஆஃப் ஃபிசியோதெரப்பியில் வந்து ட்ரை நீலிங் வந்து ஒன் ஆஃப் த நைஸ் மெத்தட்னே சொல்லலாம்.